Namaskaram. Vanakkam. My dear brothers and sisters of Puducherry, let's understand that the COVID virus is not diminishing yet. It is only growing. It's still growing by the day. We thought that by all the work, by lot of enforcement, lot of treatment, lot of fever clinics, lot of contact tracing, lot of surveys, we will be able to contain it. Well, we can only say that we may have been able to contain it to an extent. But still it's growing. We need to ask, why is it growing? It is growing because people are still ignorant about their responsibility. They're still negligent. Many young men are still moving around without a mask. Many people still, when they start talking, they remove the mask. Many people who are going in the markets are still not observing social distance and hygiene and sanitation. Many people, when they have symptoms of fever or etc. or a breathing, they think that they can go to a private doctor and get a small treatment. But meanwhile, they're spreading it in the family. And then they're going around in small groups, they're spreading it in the groups. So despite all the medical care facilities, police enforcement, the A&M workers, the treatment, it's not getting controlled. It's not getting controlled because it's spreading because of our own negligence, our own lack of responsibility. At this rate, at the moment, every out of five people, one is getting committed. Out of five, one. This way, it will become out of every three, then out of two. Anybody can be there. Anybody. At the moment, it's one. Then it will become two. Once it becomes two, and particularly, it has been said, do not go out of the house if you are over 50 even. And if you've had any issue of health, avoid going out. Let somebody else do the shopping for you. You don't go out because you might catch it from elsewhere. Because of no distancing, you might catch it. Or by hand sanitation. So friends, how much more can be done by a government? There's a limitation. It is you, the people, everybody, every mother, father, brother, sister, neighbor, relative, elder, child, youth, young, men or women, at work or at home. You've all to be extra careful. Shopkeeper, serviceman, driver, anybody at any work outside must understand you're already 1:5. You can become 2:2. Gradually, 2 out of 5 will get started. That is a very serious stage. And if you have any other issue, health issue, then remember you're very vulnerable. Because then you have no immunity to fight. So at the moment, we are all getting overstretched. Whether it's doctors, nurses, policemen, municipality, A&M workers, teachers, everybody is doing nothing else but COVID prevention. So friends, please understand this responsibility. Pass on this message of individual care. Despite that, if it happens, it will become a small number, which can then get controlled. Otherwise, if the number keeps going big, then you are, we are, any one of us is 2 out of these 5. Please remember. Thank you. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களுடைய ஆங்கில உரையின் தமிழாக்கத்தை உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, நம்முடைய மாநிலத்திலே கொரோனாவுடைய பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. அரசாங்கம் நல்ல முயற்சிகளை எடுத்தும் களப்பணியாளர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து கடமையாற்றியும் இந்த கொரோனா நோயினுடைய தாக்கம் அதிகரித்து கொண்டே போகிறது. இப்பொழுது 5 பேர் இருப்பார்கள் என்றால் அவருக்கு அதிலே ஒருவருக்கு கொரோனா என்ற ஒரு நிலையை நாம் அடைந்திருக்கிறோம். நாம் சரியான முறையிலே நம்முடைய நடவடிக்கைகளை சீர்படுத்தாவிட்டால் கொரோனாவுடைய தாக்கம் அதிகமாகி 5 பேருக்கு ஒரு நபர் என்ற இந்த நிலைமை மாறி 3 பேருக்கு ஒருவர், 2 பேருக்கு ஒருவர் என்ற நிலை கூட வந்துவிடலாம். எனவே தயவுசெய்து நாம் அரசாங்கம் சொல்லக்கூடிய கட்டுப்பாடுகளை, நிபந்தனைகளை நாம் கை கொண்டு கொரோனா பரவுதலை தடுப்போமாக. இன்றைக்கும் பார்க்கும் பொழுது இளைஞர்கள் முகக்கவசம் அணியாமல் வீதிகளிலே சுற்றித் திரிவதை பார்க்கிறோம். கடை வீதிகளிலே போகும் பொழுது, கடைகளுக்குள்ளே போகும் பொழுது
மக்கள் கூட்டம் கூட்டமாய் போவதை பார்க்கிறோம். திருவிழாக்கள், பண்டிகைகள், கோயில்கள், வழிபாட்டு தலங்களிலே போகும் பொழுது தங்களுடைய சமூக இடைவெளியை மறந்து அவர்கள் போவதை பார்க்கிறோம். அவ்வாறு செய்யும் பொழுது கொரோனாவுடைய பாதிப்பு அதிகமாகிக் கொண்டே போகும். நம்முடைய காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், களப்பணியாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், ஏஎன்எம் ஒர்க்கர்ஸ் என்று அத்தனை பேரும் கடுமையான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க வேண்டும். சிலருக்கு சாதாரண காய்ச்சல், சளி, இருமல், தும்மல் போன்ற சிறு உபாதைகள் வரும்பொழுது அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவரை அணுகி தற்காலிகமான ஒரு நிவாரணத்தை தேடிக்கொள்கிறார்கள். அவ்வாறு தேடிக்கொள்வது இந்த சூழ்நிலையிலே சரியாக அமையாது. உங்களுக்கு இருக்கிற அடையாளம் காய்ச்சலோ, இருமலோ, சளியோ, மூக்கு ஒழுகுதலோ இதுபோல் இருக்கும் என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் கோவிட் டெஸ்ட் பண்ணிக்கொள்வது நல்லது. நீங்கள் அவ்வாறு பரிசோதித்துக் கொள்ளும் பொழுது நீங்கள் உங்களை மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தைச் சார்ந்த அத்தனை பேரையும் நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள் என்று பொருளாகும். எனவே இந்த அடையாளம் வந்த மாத்திரத்திலே நீங்கள் உங்கள் வீடுகளிலே உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாவது, கோவிட் டெஸ்ட் பண்ணுவதற்காக நீங்கள் நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய சுகாதார நிலையத்தை அணுகி இந்த கோவிட் டெஸ்ட்டை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் வெளியிலே போவதை தயவு செய்து நிறுத்திவிடுங்கள். உங்களுக்கு மற்ற உடல் உபாதைகள் இருக்கும் என்று சொன்னால், ஒருவேளை சக்கர வியாதியாக இருக்கலாம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதியாக இருக்கலாம், இதயம் சம்பந்தப்பட்ட வியாதியாக இருக்கலாம், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட வியாதியாக இருக்கலாம், அப்படிப்பட்ட வியாதி ஏற்கனவே இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் மிக மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்படி உடல் உபாதி உள்ளவர்கள் கொரோனாநோயை அந்த நோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்காது. நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்கள் உறவினர்களை, உங்கள் குடும்பத்தினரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அரசாங்கத்துக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுதுதான் நாம் இந்த கொரோனா நோயை நம்முடைய மாநிலத்திலிருந்து அகற்ற முடியும். உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு எங்களுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேங்க்யூ.